எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எக்ஸஸா காஃப் வரும். ஏன் அவங்களுக்கு காஃப் வருது அப்படின்னா, ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஈசோஃபேகஸ்க்கும் ஸ்டொமக்குக்கும் நடுவில் ஒரு வேல்வ் மெக்கானிசம் இருக்கு. அது பேர் தான் லோயர் esophageal sphincter மெக்கானிசம். இந்த ஸ்பின்டர் மெக்கானிசம் ஒரு சில பேருக்கு லாக்ஸா இருக்கும். சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்னா அந்த ஃபுட் வந்து ரீகர்கிட்டேட் ஆகும். அது டைரக்டா போய் ஈசோஃபேகஸ்ல இருந்து ட்ரக்கியால போய் விழும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து எக்ஸஸா காஃப் வருது. ஸோ இந்த காஃப் வர பேஷண்ட்ஸ்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்து பசிச்சு நிறைய சாப்பிடுவாங்க, இல்லாட்டி சாப்பிட்ட உடனே படுத்து தூங்குவாங்க, இல்லாட்டி எக்ஸஸா காஃபி, டீ, அந்த மாதிரி கெஃபைன், தியோப்ரோமின் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் டெஃபினட்டா ஒரு எண்டோஸ்கோபி பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு லோயர் esophageal sphincter எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்றத பார்க்கணும். ஸோ இதை பார்த்துட்டு சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ண இதுல இருந்து செட்டில் ஆயிடலாம். தேங்க்யூ.